உலகெல்லாம் மகிழவே ஸ்ரீ யோகிராம் சூரத்குமாரா எழுந்தருள்வாய். உயிர்குலம் தேடுதே உன்னை எழுந்தருள் மகராஜனே. உலகெல்லாம் மகிழவே ஸ்ரீ யோகிராம் சூரத்குமாரா எழுந்தருள்வாய். உயிர்குலம் தேடுதே உன்னை எழுந்தருள் மகராஜனே. எழுந்தருள் எழுந்தருள் உந்தன் விசிறியால் வினை நீக்கிடு. ஏங்கிடும் தேங்காய் குடுவை அமுதூரும் சுரபிதானது. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உற்றேனேயாவேன். பற்றற்றேன் என்றுனக்கு பாத பூஜை செய்ய வந்தாள். சற்றும் தளராள் தவம் செய்தாள் தேவகி எனும் தியாகி. ஏற்றுக்கு பொய்த்தூக்கம் எழுந்தருள் உன் ஏற்றமிகு தோற்றம் காட்டு. தலைப்பாகை சுருளின் வண்ணம் மணிக்கிரீடம் தானோ. சத்தியம் வெண்மை வண்ணம் வெண்தாடுதானோ. விழியினில் நீல வண்ணம் விரிவானம் தானோ. குமிழ்நகை இதழின் வண்ணம் சிறு குழந்தை தானோ. மலர் மார்பில் ஆடை அடுக்கிய எழிற்கோலம் ஜெகம் ஏழும் தோளில் சுமந்தாய் எனச் செப்பிடுதே. இடையினில் கச்சை இருமடி உடை ஈர்த்திடுதே. நடையினில் உயர்நாயகனே எழுந்து வந்து எங்களைப் பார். நெடிதானின் தோற்றம் பிறவிக்காலம் நெடிதென்னுமோ. வரியோன் போல் உன் வாழ்வு இறையன்பு மிக எளிதென்னுமோ. புதிரான உந்தன் போக்கு சற்றும் புரியாததே. புரிந்து கொண்டால் போதும் ஐயா பாவம் பரந்தோடுமே. பறவைகள் சிறகுகள் விரித்தே பாடிப் பறந்தன காண். அருணனும் கீழ்திசை உதித்தனன் அழகெல்லாம் திரண்டது பார். புவனமும் புத்துயிர் பெற்றது பொழுது புலர்ந்ததுவே. முனிவர்கள் கிரிவலம் முடித்து உனைக் காண வந்தனரே. சில்லென்ற காற்று வீசி உள்ளம் சிலிர்த்திடுதே. திருவண்ணாமலையும் சுடற்கண்டு மேனி செழித்திடுதே. பல்லாண்டு பாடியே பக்தர்கள் கூட்டம் விரைந்திடுதே. பரமனும் பார்வதியும் கொலு அமர்ந்தார் கோயில் கதவு திறந்திடுதே. அருணகிரிநாத திருப்புகழ் எங்கும் ஒலித்திடுதே. மணிவாசகரின் எம்பாவையை மனம் நினைத்திடுதே. குரு நம சிவாய குகை நம சிவாய திருவடி பதிநிலத்தே. முழுமதி ஒளி வீசும் உன் மோகன திருமுகம் காண விழிமலர்கள். ரமணரின் ஆசிரமம் தன்னில் அமைதி தழைத்திடுதே. குருசேஷாத்ரி பீடம் மனதில் குதூகலம் விளைத்திடுதே. திருவளர்வின் சந்நிதானத்தில் நெஞ்சம் திளைத்திடுதே. பெருகிடும் ஞான பேரின்ப வாசல் அழைத்திடுதே. தர்மம் தாழ்ந்து அதர்மம் தலை தூக்குங்கால் வருவேன் என்றே கண்ணன் சொன்னது நடந்தது
கலியினில் நின் வருகை தென் திசை நோக்கித் திரும்பினாய் வடதிசை நெடுமுனிவா சித்தர்கள் சூழும் திருவண்ணாமலை வந்து சேர்ந்தனையே. ஓமெனும் நாதம் ஒலித்திடும் வானதி கோரம் சிற்றூர் பேரிகள் பெற்றது ஞானம் முற்றிய சேப்பிறந்தாய். போன ஜென்மத்தில் விட்டது தொடர்ந்தது நிறைவுற்றதுவே வானம் பூமாரி பொழிந்தது தெய்வீகம் விளைந்ததுவே. ராமனும் கிருஷ்ணனும் புத்தனும் சேர்ந்தவாறு வீரமும் விவேகமும் தியாகமும் இணைந்த பாங்கு சாதுக்கள் தொடர்பு ஜபதபம் ஒழுக்கம் மேவி நாளெல்லாம் கங்கை கரையிலே உலாவந்தாயே. எளியவர்க்கு இறங்கி இல்லத்தில் இருப்பதை கொடுக்கும் போதும் இழகிடும் உள்ளம் கண்டு எவருமே வியப்பர் அன்றோ. மலர்ந்திடும் வதனம் பார்த்து மகிழ்வர் உன் பெற்றோ நாளும் பழகுதற்கு இனியோய் பாசப்பண்பினில் உயர்ந்தோய் வாழ்க. பள்ளியில் பயிலும் போதும் பரத்தினில் நினைவு வைப்பாய் சொல்வதை செயலில் காட்ட துடித்தினி எழுவாய். அல்லிலும் பகலிலும் உன் அன்னைக்கு துணை இருப்பாய். எல்லையில் பொருள் அது எது என்றே ஆய்வு செய்வாய். காசில்லை கையில் ஆனாய் காசிக்கு வந்து விட்டாய். ஆசையாய் விஸ்வநாதர் ஆலயம் நோக்கிச் சென்றாய். பேசினான் பெம்மான் நான் தான் பெற்றவன் உன்னை என்றான். வீசினான் வலையை வெளிவராது எஞ்சிய வினை தவிர்ந்தாய். புத்தனின் போதி காண புறப்பட்டு சென்றாய். உத்தமா மீண்டும் வந்து உயர்கல்வி கற்று தேர்ந்தாய். நித்தமும் நிலை மாற்றம் நெஞ்சத் தடுமாற்றம் நீங்கியதே. புத்தம் புதியவனாய் சச்சிதானந்த போதம் ஓங்கியதே. இரவினில் எழுவாய் அழுவாய் இறைவனை தொழுவாய். உறவுகள் எதற்கு எல்லாம் பிரியவே என்றுணர்ந்தாய். நிரந்தரம் எது நிலையான சுகம் தரும் அது எது கண்டு கொண்டாய். சுதந்திரம் பெற்றாய் இந்த தேசத்தை சுற்றலானாய். பெரிது பெரிது பிரபஞ்சம் மாபெரும் லீலை என்றாய். சிறிது சிறிதாய் நுணுகி ஆழ்ந்து தியானித்து தெளிவு கண்டாய். அரிது அரிது எனும் பெருநிலை பெற்றாய். அண்டமேயானாய் உருவில் உலகு அருவம் அதனை குரு வழி பெறவே விரைந்தாய். நான்முகன் ஈசன் விஷ்ணு மூவரும் குரு அவர்தான். பாதையை காட்டலாகும் யாரவர் எங்கே என்றே தேடினாய். தேடிக்கொண்டே புதுவைக்கு வந்தாய் கண்டாய். ஜோதியாம் அரவிந்தர்த்தாள் தொழுது கை கூப்பி நின்றாய்.
கட்டினை அகற்ற வேண்டின் கடிது நீ செல்வாயங்கே நிட்டையில் வீற்றிருக்கும் ரமணமா முனிவர் தன்னை கிட்டவே நெருங்க கூடின் கிட்டிடும் யோகம் என்றார் எட்டுவேன் என்றே கூறி எட்டாத மலையை தொட்டார் தேடலின் உச்சக்கட்டம் கேரள நாடு சென்றாய் காஞ்சனங்காட்டில் தெய்வம் கடிதடம் புரியக் கண்டாய் ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா என்ற தாரகம் கேட்டாய் ராமதாசரை தரிசித்தாயே பிறப்பறுக்க முனைந்து சொந்த பந்தம் விட்டு புறப்பட்டாய் முறைப்படி 3 தந்தையரை சந்தித்தாய் முடிவாக தரத்தான் வேண்டுமென்று ராமதாசத்தாள் தழுவலுற்றாய் வரப்பெற்றாய் சக்தி வரம் பெற்றாய் அண்ணாமலைக்கு வந்தாய் எந்தையே என்பாய் எல்லாம் அவன் செயல் என்பாய் எந்தன் தந்தைதான் தருவான் என்பாய் தந்தையே உந்தனின்பால் வந்தவர் நொந்ததில்லை வருவது வரட்டும் என்ற உந்துதல் பெறுவார் நாடும் உயர்வினை பெறுவார் உண்மை தந்தையும் தாயும் நீயே தக்கதோர் ஆஷா நீயே எந்தவோர் தெய்வமும் உன் எழில் உரு காட்டி நிற்கும் விந்தையை கண்டாருண்டு வேதனை தீர்ந்தாருண்டு முந்தை நற்பயனே உந்தன் முற்றத்தில் கூடுகின்றோ தெருவிலே திரிந்த காலம் சிவனார் போல் வேடம் பூண்டு மறைவாக நடித்தாய் மற்றவர் குறைகள் தீர்த்தாய் அருளாளன் உன்னை கண்ட அன்பர்கள் வேண்டி நின்று திரிகிடம் அமைத்தார் இன்று திருமால் போல் வீற்றிருப்பாய் யாருக்கோ சொல்வதை போல் அவரவர் மனதில் உள்ள தேவையை நிறைவு செய்வாய் தெளிந்திட மருந்து சொல்வாய் வேதங்கள் ஏதுமில்லா பெருமகன் வேதநாதன் நீ இன்றி எங்களுக்கு நிம்மதி தருவாயாரோ குறையாத செல்வம் நீயே கொடுப்பதில் மாறி நீயே விலகிலா மாணிக்கம் நீ இறைவனின் காணிக்கை நீ அறிவுயில் போதும் ஐயா எழுக நீ எழுந்து வாராய் இகபர சுகங்கள் தாராய் எங்களை வாழ்த்தவாராய் அதிகாலை சுபவேளை அருளாளன் திருப்பள்ளி எழுச்சி பாடும் அடியார்கள் துயர் நீங்கும் வடபோங்கும் நலங்கள் சேரும் குருநாதா ஸ்ரீராமசூரத்குமாரா ஜெய ஜெய குருராயா திருப்பாதம் சரணம் தவ சுப்ரபாதம்
तव सुप्रभातम् तव सुप्रभातम् மலையும் குலுங்கும் நகையை உதிர்ப்பாய் சிரிப்பாய் சிரிப்பாய் எதற்கோ குறிப்பாய் கலையாய் அழகே அறிவின் கனலே எழுவாய் வருவாய் விரைவாய் அருள்வாய் இதுதான் உலகம் என்றும் கலகம் வழியே தெரியா மடமானிடரே புதிரும் அவிழும் புரியும் எனவே புகழும் குருவே வருவாய் அருள்வாய் நிலையா நிதியும் உறவும் புகழும் ஒரு நாள் விலகும் உதவாயதுவும் இளமை மறையும் முதுமை தழுவும் இரவா மறையை எளிதாய் அருள்வாய் அவமே புரிவார் அலைவார் கெடுவார் சுயமே நினைவார் துயரில் நனைவார் மனதால் அழிவார் கடலில் விழுவார் கரையேறிடவே கனிவாய் அருள்வாய் அறியாதவர்கள் பிழைதான் அதுவும் சரியாயிடவோ நெறிதான் மொழிவாய் புதிரே எனினும் புரிந்தார் தெளிந்தார் விதியும் விலகும் கதி நீ அருள்வாய் இதயம் முன்பால் இருந்தால் உடனே எதை வேண்டிடினும் தருவாய் அதனை இமயம் எனினும் உருகும் சிகரம் பனிபோல் குளிரும் முனிவா அருள்வாய் சரணம் அடைவார் சமமாய் அமர்வார் இதுவே அம்மா தேவகி சரிதம் முழுதும் தருவோம் முழுமை பெறுவோம் தலைவா வருவாய் தயவாய் அருள்வாய் சதா உந்தன் தியானம் தரும் நீ ஞானம் தவஞானி மோனம் நாள் வேதசாரம் புகழ் பாடும் கீதம் நலம் கூடும் நாடும் குருவுந்தன் பாதம் நிகரேது ஏதும் உன் பார்வை போதும் அதுதான் எம் இச்சை ஒரு கோடி கவிதை நீ போடும் பிச்சை உன் பாதரட்சை எம் வாழ்வின் ரட்சை உன் நேசம் நேசம் அதிலேது வேஷம் உனை நாடி வந்த பின்னாலே என்னை ஏற்பதுன்னருள் என் எண்ணம் சொல் செயல் எல்லாம் உன் கை அசைவிலே பெருவீடு அதை நோக்கி நெடும் பயணம் செய்தாயே ஒரு வீடு உனக்கில்லையே திருவோடு கையேந்தி தெருவோரம் நின்றாய் நீ பெருமோன தவஞானியே விரிவானம் கூரையாய் வெட்ட வெளிப்பாயாக அரிதுயில் கொண்டாய் ஐயா நதி போல நடந்தாயே கடலிலே கலந்தாயே கதி காட்ட வேண்டுகின்றோம் குகையிலும் இருப்பாய் அன்பர் நெஞ்ச குகையிலும் இருப்பாய் வெடி போலச் சிரிப்பாய் வேண்டும் பொருள் யாவும் கொடுப்பாய் பகையாவும் தடுப்பாய் உற்று பார்ப்பாய் பொறுப்பாய் எடை போட்டு நிறுப்பாய் எங்கள் குறையாவும் தவிப்பாய் மதிலோரம் நடப்பாய் மரநிழல் நிற்பாய் கடையோரத்தின்னை காலார அமர்வாய் எதையோ நீ நினைவாய் யாருக்கு தெரியும் இருந்தாலும் நீவோ கரும்பென்று புரியும் எதை கொடுத்தாலும் ஏற்று நீ உண்பாய் எந்நாளும் பண்பாய் எப்போதும் அன்பாய் இல்லாத போதும் இல்லை ஒரு துன்பம் இறை நாட்டம் கொண்டாய் இடையரா இன்பம்
கிடைத்ததை மற்றோர்க்கும் கொடுத்து வாழ் என்பதும் சித்தாந்தமோ? படைத்தவன் காப்பான் பயப்படாதே என்பதும் வேதாந்தமோ? அடுத்தவர் வேதனை அது கண்டு உருகுதல் உன் ஆன்மீகமோ? தடுத்தாட்கொள்வதும் தந்திரம் ராமமந்திரம் சாபல்யமோ? சர்க்கரை நோயுள்ளார் சந்தித்தால் தருவாய் சீனி, வெப்பு நோய் வலி என்றால் விளையாட்டாய் சுடச் சுடவும் என்பாய் நீ. அக்கறை இல்லாயோ யார் சொன்னார் அப்படி? உன் பொற்கரத்தால் தரும் புழுதியும் பொன்னாகும் பிணி தீருமே. ஏழைகள் ஓரிடம் செல்வர்க்கு ஓரிடம் என்பதை வெறுப்பவன் நீ. எல்லோரும் சரிசமம் எறும்புக்கும் இறங்கிடும் இதயத்தை கொண்டவன் நீ. கோழைகளை வீரராய் மாற்றிட வல்லான் நீ. குணங்களின் சங்கமம் நீ. வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டத்தில் புதியதொரு பூபாளம் நீ. நகராது நிற்கின்ற மரம் கூட பழுத்திடுதல் பிறருண்டு பசியாரவே. விரைவாக செல்கின்ற நதி கூட வழி நெடுக வயலுக்கு நீர் பாயவே. தினந்தோறும் உனை தேடி வருவோர்கள் நலம் வாழ இறைவனை நீ வேண்டுவாய். பிழையேது செய்தாலும் வற்றாத பெரும் கருணை மனமாற மன்னிக்குமே. இச்சை வைத்தென்னிடம் ஏனிங்கு வருவீரோ? பிச்சைக்காரன் என்பாய். பச்சை தலை பாகை நீலவிழி பார்வை அதை பார்க்க வருவோம் என்பார். பக்கத்தில் வைத்து நீ தடவிக் கொடுப்பாயே. பாசத்தில் நீ ஒரு தாய். முற்றத்துறந்தாலும் எத்தனை பற்றையா பக்தர்கள் சித்தி பெற்றார். தொண்டு செய்ய பிறந்தார் சுதாமா சோதரியர் நன்று நன்று என்பாய். இங்கனை தேடியே வந்தபின் தந்தை அருள் உண்டு உண்டு என்பாய். எங்கிருந்தாலும் என எண்ணுவார் வெல்லுவார் நன்கு என் பங்கு என்பாய். தங்கமே உந்தனை சார்ந்தவர் அனுபவம் நெஞ்சம் மறந்திடுமோ? காண்பார்கள் கண்ணும் மனமும் கவர்ந்திழுக்கும் காந்தம். ஆணென்ன பெண்ணென்ன ஆன்மா அது ஒன்று வேதங்கள் நீக்கும் பாந்தம். தாமரை தடாகமோ சாமி உன் திருமேனி மோனத்தில் மூழ்கும் சாந்தம். ஞானத்தின் சிகரம் நீ. உன்னாமம் ஜபமானால் நலிவெலாம் விட்டு நீங்கும். ஞானானந்தகிரி நட்பினால் அன்று நீ கம்பேந்தி கொடி பிடித்தாய். பாரத பண்பாடு காக்கவே எழுக எனும் பாட்டுக்கு அடி தொடுத்தாய். வாழ்க நீ காந்தியன வாழ்த்தியே வளர்க்க வித்தேசம் என்றாய். காஞ்சி மாமுனிவரும் பாராட்டும் மகரிஷியின் காலடிகள் சரணங்களே. இழந்த பொருளதனை எடுத்துக் கொடுப்பாய் நீ. இறப்பவரை எழுப்புவாய் நீ. என்னென்ன அதிசயங்கள் செய்வாயோ அதற்கெல்லாம் விளம்பரம் ஏதும் உண்டோ? பதம் தரும் திருப்பாதம் சரண்யனின் அது போதும். மற்றதை பார்த்துக் கொள்வாய். பலம் தரும் நலம் தரும் வளமார்ந்த வாழ்வு தரும் கமலங்கள் சரணங்களே. தாகம் தீக்கையன தடுமாறி வருவோர்க்கு
தன்னருள் மழை பொழிகுவாய். பாவங்கள் அகல்கின்ற பாதை இது எனக் காட்டி பண்பாட்டு விளக்கேற்றுவாய். வேகம் வெறி நீக்கி விவேகத்தே நூட்டி ஞான வெளி காண அழைப்பாய். வானத்தில் வாழ்ந்தாலும் மண்ணில் எம் தோழன்னி பாதங்கள் சரணங்களே. வா வந்து பாருங்கள் வாழ்வெனும் சோலைக்கு நீரோடு உரமும் நீயே. தா வந்து தாவுந்தன் தளிர்கரம் தலைமேல் வை தாயினும் இனிய தாயே. நீ வந்த பின்னாலே நான் என்று ஒன்றில்லை, நோயில்லை நொடியில்லையே. நின்னிலே கரைந்து விட எங்கிலே ஒளி வீசு பொன்னடி சரணங்களே. பொன் வேண்டான் புகழ் வேண்டான் உன்னையே கொடு என்பான் அண்ணல் ராம் சூரக்குமார் அந்த மன்னனுக்கு மங்களம். விசிறியால் வினைகளை விசிறுவான், விழிகளால் வழிகள் சொல்வான். பசுமையான் ராம் சூரக்குமார் அந்த பரமனுக்கு மங்களம். நம்மை அறியாமல் நமக்குள் மாற்றங்கள் நடத்துவான் நாயகன். உண்மையே அவன் உரு அந்த புண்ணியனுக்கு மங்களம். இன்பமும் துன்பமும் இயல்பென்பான், இருவினைகள் கடக்க என்பான். கொண்டு வருவான் தோணி அந்த அன்பனுக்கு மங்களம். அரவிந்தற்கோர் அன்னை அமைந்தார் ராமதாசர்க்கு கிருஷ்ணமயி. ராம்ஜிக்கும் ஒரு தேவகி அந்த நேர்மையோனுக்கு மங்களம். ஆஞ்சநேயனின் பலம், அரனின் பெரும் தவம், கண்ணனின் விளையாட்டு, வாஞ்சையில் பார்வதி அந்த ஞானவானுக்கு மங்களம். அன்னையாய் தந்தையாய் ஆசானாய் அண்ணனாய் தம்பியாய் நண்பனாய் பழகுவான் அந்த பண்பாளனுக்கு மங்களம். திருவேங்கடத்தானுடன் கலப்பான், சிவலிங்கத்து உள்ளேயும் மொழிவான். உருவருவாய் ஒளிர்வான் எங்கள் குருநாதனுக்கு மங்களம். நடமாடும் திருவண்ணாமலை தீபம் இகபர சுகம் தருவான். ஜெயவீர சூரக்குமார் அந்த தெய்வீகனுக்கு மங்களம். நடமாடும் திருவண்ணாமலை தீபம் இகபர சுகம் தருவான். ஜெயவீர சூரக்குமார் அந்த தெய்வீகனுக்கு மங்களம்.